அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ரியல் மீட்டர்ஸ் அப்படிங்கிற ஒரு கம்பெனிலேருந்து நமக்கு ஒரு யூனிட் வந்து கிடச்சிருக்கு. அதாவது இந்த பேல் கவுண்டிங் மிஷின் இருக்கு இல்லையா, அதாவது நீங்கள் பேலர் வந்து இப்போ நீங்கள் மேனுவலாக கவுண்ட் பண்ணுவீங்க, அதேமாரி அனலாக் மீட்டர் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு அக்யூரசி நம்மளுக்கு கிடைக்காது. ஸோ அதோட அப்கிரேட் வெர்ஷனாக பார்த்தீங்கன்னா நமக்கு டிஜிட்டல் யூனிட் கிடச்சிருக்கு. அது நம்ம வண்டியில் ஃபிக்ஸ் பண்ணி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு வர வீடியோவில் வரும். இன்றைக்கி ஃபஸ்ட்டு அந்த பேக்கிங்கில் வந்து என்னென்னலாம் கொடுத்துருக்காங்க, என்ன மாதிரி டிவைஸ்லாம் நமக்கு கிடைக்கிது, அது எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு இந்த பாக்ஸ் தான் வந்து நம்ம அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். இங்கே இருக்குது பார்த்தீங்களா, நமக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு தெரிஞ்சிருக்கோம் ஃபோன் நம்பர் நமக்கு பாருங்கள் கேசி டிராக்டர் அப்படின்னு போட்டு அனுப்பியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அவங்களோட ரியல் மீட்டர்ஸ் அப்படிங்கிறது அவங்களோட சீலோடு அனுப்பியிருக்காங்க. சரி, இப்போ பாக்ஸ்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன மாதிரி டிவைஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இதை அப்படியே ஓப்பன் பண்ணலாம். ஃபஸ்ட்டு இந்த பேக்கிங் ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா அவங்களோட அந்த மீட்டர் கொடுத்துருக்காங்க. மேலே இது பார்த்திங்கன்னா அவங்களோட அந்த மீட்டர் கொடுத்துருக்காங்க. அதாவது உள்ளே பார்த்திங்கன்னா அந்த டிஜிட்டல் கவுண்டிங்கை நம்ம ஒயர் கனெக்ஷனுக்காக இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னாலே தெரிஞ்சிருக்கோம். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த சென்சாருக்கு சிக்னல் கட் ஆஃப் பண்ணது இல்லையா, அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு டம்மி நெட் ஒன்று கொடுத்துருக்காங்க. இதை வந்து நீங்கள் வண்டியில் ஃபிக்ஸ் பண்ணும்போது இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா இதாங்க மெயின் டிவைஸ், நம்ம பேலரில் செட் பண்ணுற அந்த சென்சிங் யூனிட் இதாங்க. இந்த இடத்துல தான் பார்த்திங்கன்னா நமக்கு சென்சிங் கட் ஆகும். அந்த டோர் ஓப்பன் பண்ணும்போது க்ளோஸ் பண்ணும்போது இந்த இடத்துல தான் சென்ஸ் ஆகும். இது வந்து நம்ம பேலரில் ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இது ஒன்று கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா எக்ஸ்டென்ஷன் கேபிள் கொடுத்துருக்காங்க. இங்கே ஃப்ரண்ட்லேருந்து பேட்டரிலேருந்து பவர் கனெக்ஷன் எடுக்கிறதுக்காக எக்ஸ்டென்ஷன் கேபிள் கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு பஸ்ஸர் ஒன்று கொடுத்துருக்காங்க. இது வந்து டைரெக்டாக ப்ளக்இன் ப்ளே பண்ணுற மாதிரி தான் இருக்குது. உங்களுக்கு சிம்பிளான கனெக்ஷன் தான். அடுத்தது பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒயர் கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் லென்த்தாக அதாவது இந்த டிவைஸ் வந்து நீங்கள் எங்கே கொண்டாலும் கொண்டு போய் வச்சுக்கலாம், அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. உங்கள் ஒயர் வந்து போதுமான அளவுக்கு இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா பேக்கிங்கில் அவ்வளோதாங்க இருக்குது. சின்ன சின்ன நட் அண்ட் போல்ட்ஸ் தான் கொடுத்துருங்க, அதாவது இதை கனெக்ட் பண்ணுறதுக்காக கொடுத்துருக்காங்க. இப்போ இங்கே இருக்குது இல்லைங்க பார்த்தீங்களா, இவ்வளோ தான். அதாவது நம்ம மொத்த பேக்கிங்கே இவ்வளோ தான் கொடுத்துருக்காங்க. இது நம்ம வண்டியில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம எப்படி ஒர்க் ஆகுது, அக்யூரேட்டாக கவுண்ட் ஆகுதா அப்படிங்கிறத நம்ம நாளைக்கு வர வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். அவ்வளோதாங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.